ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷாம்பிள் ஸ்மைல்ஸ். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஷாம்பூத்தோட ஃபர்ஸ்ட் பைக் ரைடு தாங்க பார்க்க போகிறோம். ஷாம்பூத் இப்போ தான் பைக்கில் போக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஷாம்பூத் பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டிங்களா? ஷாம்பூத் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க தாத்தா வீட்டில் இருந்து அவர் வீட்டுக்கு பைக்கில் போயிட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஷாம்பூத் இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வர பைக்கு காரு எல்லாத்தையும் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஏரியா நாமக்கல் அப்படின்னாவே சுற்றியும் ஒயிட் க்ரீனாக தானே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனாக இருக்கிறத பார்த்துட்டு அவன் ஜாலியாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வர கார் பைக்கு எல்லாத்தையும் விடாமல் வாஷ் பண்ணிகிட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்களே அவன் எப்படி வாஷ் பண்ணுறான்னு. நீங்களும் பாருங்களே ஷாம்பூத் வந்துட்டு எப்படியெல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்களே, விடாமல் பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்க, பார்த்தீங்களா? பார்த்துக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ரோட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் தலையை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்க, நம்ம கிராஸ் பண்ணி ஒரு பஸ் போகுது, அப்புறம் ஒரு கார் போகுது, அதையும் விடாமல் பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே திரும்பி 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 பார்த்துட்டு இருக்கா. இத்தனை நாளாக அவன் கார்லேயே போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட்டு பைக்கில் போகிறான். ஸோ வந்துட்டு அவனோட ஃபீல் எப்படி இருக்கும் நாங்களும் வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு தான் பைக்கில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்களும் பாருங்கள் அவன் எப்படிலாம் பார்க்குறான் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா எப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான்னு பாருங்களேன். அப்படியே விடாமல் பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஏதோ ஊன் சவுண்டெல்லாம் விடுறான் பாருங்களே. கண்ணு சிமிட்டாம பார்க்குறான். எல்லா குழந்தைங்களும் தூங்கிடும். கார்லலாம் போனால் இவன் நல்லா தூங்கிடுவான், வேடிக்கையே பார்க்க முடியாது. ஆனால் பைக்கில் போனால் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பார்க்குறான் பாருங்களேன், வீடியோ எடுக்கிறத கூட பார்க்குறான்.